1 lakh கொண்டான பீஸ் காம்பவுண்ட்லாம் இருக்கும். பட் இது ஓகே வாடலாம் நான் பீஸ் பில் பண்ணதே கிடையாது. இன்கேஸ் பில் பண்றப்ப சின்ன பிரச்சனை ஏதாச்சும் மொத்தமா காலி. இருந்தாலும் எந்த தேதியில நான் பில் பண்றேன். ஹாய் சோல்ஜர்ஸ். எஸ் ஏடிடி வீடியோ பார்த்தா பீஸ் பில் பண்ண போறோம். இத்தனை வருஷம் உங்க வீடியோவை பார்த்த நாலேஜ்ல இந்த பீஸ் பில் பண்றோம். யூ நோ வாட் ஐ மீன். அட் மை ஓன் ரிஸ்க். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கீழ எடுத்து வச்சிரலாம். அவ்வளவுதான். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற ப்ராசஸர் என்னன்னு பாத்தீங்கன்னா Ryzen 7 5700X. ப்ராசஸர் எங்கன்னு கேட்காதீங்க, வடக்கு நண்பர் மதர் போர்ட்லயே போட்டு கொடுத்துட்டாரு. மனுஷனா கால் தெரியலண்டா செய்யும். இப்போ உன் கால் இல்லப்பா, கோழி கால். மதர் போர்டு MSIல B550 மதர் போர்டு தான் வாங்கியிருக்கோம். வித் வைஃபை ஆண்டனாவோட இருக்கும். ப்ராசஸர் வந்து இதுல போட்டு கொடுத்துருக்காங்க. போனதான் நான் பயந்துட்டு இருந்தேன். ஒரு தடவை இதை கைட்டி போட்டுருக்கான போல இருக்கும். தேவையில்லாத நீங்க முடிச்சு 18,000 ரூபாய் போயிடும். வேணாம், இதை இப்படியே வச்சிடுறேன். பப்ளிக்கு அதனாலதான் இருக்கு தனியா வச்சிருக்கோம். ஸோ 2 RAM வாங்கிருக்கோம் 8GB 8GBன்னு. வந்து இந்த சைட்ல வீடியோ எடுக்கும். வாட் இஸ்டா நாட் இனஃப் பிளேஸ் கிளியர் வந்து இதுல என்னடா வச்சிருக்க அப்படி தெரியல ப்ரோ. சாம்சங் S3 NVMe 980 வாங்கியிருக்கோம். என்ன பயமுடுத்தாதடா. இங்க எங்க சொல்லுவ இங்க வைப்பாங்களா? அதான் இப்பயே போனோம்னா எங்க நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க கூலரை வந்து இதுல இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் கேஸ்குள்ள வைக்கிற மாதிரி இருக்கு. கூலர் இன்ஸ்டால் பண்ணலாம். இங்கதான் சொன்னா அதை பிடிக்காத. இல்லடா, இதுல எங்கடா இருக்கு? அந்த இதுல இருக்கும்டா பாக்கெட்ல. நான் இதுலயே படிப்பை இல்லாதவங்கலாம் பேசி பில்ட் பண்ண வந்தாங்க. நாய் வேற அடிச்சு கொள்ளுங்கடா. உனக்கு வேற வேலை மைனே இல்லை. பாட்டு வேற போட்டுருவான். ஒண்ணு போட்டான் அந்த பாட்டு. என்ன சொல்லணும்? இதெல்லாம் மாட்டணும். அப்படி இல்லடா, இல்ல மாட்டணும், இப்படி மாட்டணும். குத்து குத்து இதுல இந்த சொல்றது பக்கத்துல வீடியோ எதுக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லுங்க. மதர் போர்ட்ல பண்ற எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பாத்துடா பொட்டுன்னு போட்டுறாங்க. அவ்வளவுதான் கிளாஸ் தெரிஞ்சு மூச்சை காணும். ஏய் யாராச்சும் தொடுங்க. இங்க வா, இங்க இது தொடு. இது ஆமியா இல்ல சாக்கு அடிக்கணும்னு சொன்னா இதுதான் நம்ம கேபினெட். இது ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல 112 மாடல். பத்திரமா ப்ரோ, கிளாஸ் ப்ரோ. இது வடிவேல் ஒரு படத்துல இது விட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருப்போம் தலையை விட்டு. ரசம் பேச போறியா? இதை கைட்டிட்டு தான் போகணும். சும்மா எங்க போறேன்னு தெரியலடா. இது 550 வாட்ஸ் SFP பிரான்ஸ் சர்டிஃபைட் கூலர் மாஸ்டர்னு எடுத்திருக்கேன். வருது மாதிரி பெரிய ஏழ்றா. இது தாண்டா பெரிய மேட்ரு. SMD போட்டாச்சு. அடுத்து மானிட்டர் தான். மானிட்டரா? ஐயோ மதர் போடுறா மதர் போட இப்படி ஐயோ ஷீட் போனா. ஐயோ ஷீட் நல்ல வேலை ஞாபகம் வந்துச்சு. என்ன அந்த குடி எங்க போனோம்? இதை மாட்டிட்டு தானே போனோம். இது முன்னாடியே போகணும். இங்கே மாட்ட புரியாத. இங்கே தான் மாட்டணும்.
நீதான்டா. போல்ட்ட மாட்டேன் கீழே விடுதா? அதான் இந்த இடத்துல போல்ட் வரும். கேபிள் எல்லாம் ஒரு வெளியா ஃபிட் பண்ணி வச்சிருக்கேன். பட் கேபிள் மேனேஜ்மெண்ட் இன்னும் பண்ணல. கேபிள் மேனேஜ் பண்ணிட்டு ஆன் பண்ணாம இல்லை அப்படியே ஆன் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் லைட்லாம் எரியுதா? பாரு ஒரு மாதிரி புக்குங்குது. ஜீரோல இருந்தா ஆஃப்னு இருக்குமா இது சுவிட்சு? ஆமா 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 ஜீரோல இருந்தா போட்டு பாரு தெரியும். கட்டுன்னு சொல்றேன். நான் அதத்துல இதை தாண்டா பதட்டமா இருக்கேன். அதை வீடியோ ஆன்லைன்ல என்ன ரீச் போடுங்க ஆர்டிஎக்ஸ் ஆனாவா? டேய் சும்மாருடா. அழுத்து நான் பண்ணேன். டேய் இருடா. பயமா இருக்கடா. பண்ண பார்க்கலாம். ஸ்கோர் பண்ணிட்டா வேண்டாம் பயமுறுத்திட்டு ஷார்ட் அடிக்கணும். ப்ரோ இங்க பாருங்க கையெல்லாம் நடுக்குது ப்ரோ. என்ன ஒரு ஃபேன் எரியல? அதுக்குதான் அந்த இது ஒண்ணு எல்லாமே ஆகுதா? ப்ரோ சரி பயம் ப்ரோ. எனக்கு இதா வெடிச்சிட போகுதுன்னு. மானிட்டர் இது ஏசர்ல 69 இன்ச் கேமிங் மானிட்டர். 189 இன்ச்சு ஐயோ 69 இன்ச் சென்டிமீட்டர் கேமிங். பார்த்து பிசி ரெடி பண்ணியாச்சு. இப்போ கேபிள் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் பண்ணணும். பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆஃப் பண்ணிட்டு டைம் லாப்ஸ் போகுது. ஸோ திஸ் இஸ் மை கேபிள் மேனேஜ்மெண்ட் ரேட் அவுட் ஆஃப் 10. இதோட பிசி பில்டிங் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. இது 50% தான். இன்னும் ஓஎஸ் போடணும் அண்ட் டிரைவர் அப்டேட் பண்ணணும். இன்னும் நிறைய வேலை இருக்கு. அதெல்லாம் போய் பண்ணலாம். இது மொத்தமா எங்களுக்கு செட்டப் பண்றதுக்கு மதியானம் 3 மணிக்கு ஆரம்பிச்சோம். டைமர் நான் வாட்ச்ல ஆன் பண்ணேன். பட் வாட்சே இப்ப ஆஃப் ஆயிட்டு ராத்திரி 12:35 கிட்ட ஆகுது. ஏறக்குறைய 10 மணி நேரம் 10 மணி நேரம் ஆயிருக்கு எங்களுக்கு. இப்போ போய் உள்ளார டெஸ்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தடவை ஆன் பண்ணோம். பட் அது ஆன் ஆகலை. அப்புறம் நான் பயந்துட்டு இருந்தேன் எதையா மாற்றிக்கிட்டு சொல்லிட்டு நான். அப்புறம் தான் பார்த்தேன் HDMI போட்டு வேற இல்லை 1.2 இருந்தது 2.2 போட்டு சொல்லுவோன்னா வந்துருச்சு. நம்ம யூஸ் பண்ணிருக்க காம்போனன்ட் எல்லாம் ஒர்க் ஆகுதுன்றதை இங்கே செக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒர்க் ஆகுது. நீ ஓஎஸ் போட்டுட்டு டிரைவ் அப்டேட் பண்ணா போதும். பிசி பில் கம்ப்ளீட். பிசினா என்னன்னே தெரியாது. என்னையே பிசி பில் பண்ண வச்ச பிசி டாக்டருக்கு ஒரு அண்ட் நீங்க யூடியூப்பை பார்த்து பிசி பில் பண்ண போறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல எக்ஸ்ட்ரா ஒரு 2 சேனல் லிங்க் தரேன். அவங்களையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. இட்ஸ் ரியலி யூஸ்ஃபுல். அண்ட் இப்போ கூட அந்த பிசில தான் நான் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ ரீக்ரியேட்டிங் த யூடியூபர்ஸ் வீடியோஸ் ஒரு சீரீஸ்ல தான் வருது. இந்த சீரீஸ்ல நெக்ஸ்ட் எந்த யூடியூபரோட வீடியோவை ரீக்ரியேட் பண்ணோட கமெண்ட்ல போடுங்க. எக்ஸப்ட் மதன் கௌரி.